இன்னைக்கு சேனலில் வந்து நம்ம பூரி சப்பாத்திக்கு ஏற்ற ஒரு 5 வகையான சைடு டிஷ் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஹோட்டல் ஸ்டைல் வெஜிடபிள் குருமா செஞ்சிடலாம். வெஜிடபிள்ஸ் வந்து நாங்கள் கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு எடுத்திருக்கோம். நீங்கள் இன்னும் வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணுறதுனால ஆட் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவர் அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணுறதுனால கூட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கோம். ஒரு பச்சை மிளகா, தக்காளி ஒரு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து, குழம்பு மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன். இது வந்து ஸ்பைசஸ் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய். கடைசியில் தேங்காய் பேஸ்ட் பண்ணுறதுக்காக வந்து தேங்காய் ஒரு 1/4 மூடி தேங்காய், கசகசா 1/2 ஸ்பூன், முந்திரி ஒரு 5 பருப்பு, சோம்பு 1/4 ஸ்பூன். இது வந்து தேங்காய் பேஸ்ட் பண்ணுறதுக்காக. இப்போ வெஜிடபிள் குருமா எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்க பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இன்னைக்கு வந்து ப்ரெஷர் குக்கரில் தான் செய்ய போகிறோம். ப்ரெஷர் குக்கரில் எவ்வளோ ஈஸியாக குருமா செய்யலாம் அப்படின்னு பாருங்கள். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க ஒரு பச்சை மிளகாய் மட்டும் இந்த மாதிரி கீரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க காய்கறி சேர்த்திக்கலாம். நாங்கள் வந்து கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இன்னும் பட்டாணி, காலிஃப்ளவர்லாம் ஆட் பண்ணுறதுனால சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த காய்கறியெல்லாம் கொஞ்ச நேரம் நல்லா எண்ணெயில வதக்கிக்கோங்க. இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க பொடி ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் 2 ஆட் பண்ணிக்கலாம். எப்பயுமே நீங்கள் இந்த பொடி சேர்த்துறப்ப வந்து ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும், இல்லைன்னா வந்து உங்களுக்கு அடி பிடிக்கும். இப்போ இந்த காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கொதி வரணும். கொதி வந்தோடனே வந்து மூடி வச்சு விசில் விட்டு எடுத்துடலாம். இப்போ இது நல்லா கொதி வந்துருச்சு பாருங்க. இப்போ மூடி வச்சு விசில் விட்டு எடுத்துடலாம். இப்போ அது விசில் வரக்குள்ள நம்ம தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் ஒரு 1/4 மூடி தேங்காய் துருவி எடுத்து வச்சிருக்கோம். அந்த தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் கசகசா, 5 பல்லு முந்திரி. இது கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த தேங்காய் நல்லா பேஸ்ட் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ நமக்கு வந்து அந்த காய்கறியும் வந்து விசில் வந்துருச்சு. ஆனால் இன்னும் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகல. இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம காய்கறி எல்லாம் நல்லா வெந்து இந்த ஓரத்தில் பாருங்க அப்படியே எண்ணெய் எல்லாம் ஃபுல்லாக செட்டில் ஆகிருக்கும் பாருங்க. நல்லா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணால் போதும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைச்சி ஆட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதி வந்துச்சுன்னா அவ்வளோதான், நமக்கு சூப்பரான வெஜிடபிள் குருமா ரெடி ஆயிரும். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. பத்தலை அப்படின்னா இப்போயே வந்து உப்பு மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ நமக்கு காயெல்லாம் சூப்பராக வெந்துருச்சு. குருமாவும் வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாக தான் பண்ணுறோம். அதனால வந்து நமக்கு அந்த கன்சிஸ்டன்சியும் வந்துருச்சு. இப்போ சூப்பராக நமக்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி வச்சு சப்பாத்தி மட்டும் ரெடி பண்ணி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் வாங்க. இப்போ நமக்கு சூப்பராக வெஜிடபிள் குருமா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்தி, பரோட்டா, நான் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஒரு வாய் டேஸ்ட் பண்ண போகிறோம். அல்டிமேட்டாக இருக்குது. ஹோட்டல் ஸ்டைல் கிரேவியே வந்து அந்த தேங்காய் பேஸ்ட்டில் தான் இருக்குது. செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் பன்னீர் ஒரு 200 கிராம்ஸ் எடுத்திருக்கேன். வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயம் நார்மல் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ஒரு 3 தக்காளி நார்மல் சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு சின்ன விழுது, பூண்டு ஒரு 5 பல் பூண்டு, கேஷ்யூ ஒரு முந்திரி ஒரு 5 to 6 முந்திரி, அப்புறம் தேவையான அளவு பட்டர். இந்த பட்டர் தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எப்படி சேர்த்துவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பட்டர் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணுறனால ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம். பட் வந்து நம்ம ஹோம்மேட் ஸ்டைலில் பண்ணுறனால வந்து மோஸ்ட்லி ஃப்ரெஷ் க்ரீம்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்காது. ஸோ அதனால வந்து நம்ம பால் யூஸ் பண்ணி செய்கிறோம். அந்த பாலில் வந்து ஆடை இருக்கிற மாதிரி பால் ஒரு 1/4 டம்ளர், சின்ன டம்ளரில் ஒரு 1/4 டம்ளர் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தாளிக்கிறதுக்கு பிரியாணி இலை ஒரு 2 இலை, பட்டை ஒரு சின்ன பட்டை, அப்புறம் ஒரு ஏலக்காய் 2 கிராம்பு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன், ஒரு 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் சுகர் வந்து நீங்கள் கடைசியில் ஆட் பண்ணணும். அது தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். இப்போ கடாய் காஞ்சிருச்சு. ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ வந்து நமக்கு அந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்துலேயும் அந்த வெண்ணெயோட ஃப்ளேவர் இறங்கிரும். அதுக்காக இப்போயே வெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் உருகட்டும். இப்போ வந்து நீங்கள் வெறும் ஆயிலில் வதக்குறனால வதக்கலாம். ஆனால் பட்டர் மசாலுங்கிறனால அந்த பட்டர் டேஸ்ட் எல்லாத்துலேயும் இறங்கணும். அதுக்காக இப்போயும் கொஞ்சம் வெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெண்ணெய் உருகிருச்சு. இப்போ இதில் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல ஆட் பண்ணிக்கலாம். இது நீங்கள் ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணணும்னு தேவையில்லை. ஏன்னா நம்ம பேஸ்ட் தான் பண்ண போகிறோம். அதனால கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணாலும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வதங்கி ப்ரௌனிஷ் ஷேட் வந்துருச்சு. ஸோ இப்படி கலர் மாறுறப்ப நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெங்காயமும் தக்காளியும் வதங்கிறதுக்கு ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். ஒரு 5 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் கொஞ்சம் இஞ்சி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதை கொஞ்சம் ஆற வச்சு பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ நம்ம அந்த தக்காளி வெங்காயம் அதெல்லாம் வந்து ஒரு சுத்து விட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து அந்த 5 to 6 கேஷ்யூஸ் எடுத்து வச்சுருக்கோம்ல அதையும் உள்ளே போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடாய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு, ஒரு சின்ன பட்டை, 2 பிரியாணி இலை, இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வதக்கி அரைச்ச பேஸ்ட் ஆட் பண்ணியாச்சு. இது வந்து இனி பச்சை வாசம்லாம் இருக்காது, ஆல்ரெடி நம்ம வதக்கிட்டனால. அதனால் இனி நம்ம பொடி ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள் 3 பொடி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் கலர் வரணும் அப்படின்னா, அந்த ஹோட்டல் ஸ்டைல் கலர் வரணும் அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். அது கட் பண்ணி போடுங்க இல்லையா? அப்படியே முழுசாக கட் பண்ணி போட்டால் தான் நமக்கு அந்த காரம் இறங்கும். இது வந்து நம்ம சும்மா பச்சை மிளகா ஃப்ளேவருக்காக போடுறோம், அதனால் கட் பண்ண தேவையில்ல. இப்போ மசாலா நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம பட்டர், கேஷ்யூ இந்த மாதிரி எல்லாமே வந்து கொஞ்சம் க்ரீமியானதாக ஆட் பண்ணியிருக்கிறனால அடி பிடிக்கும். அதனால் அப்பப்போ தொலாவி விட்டுக்கோங்க, சிம்மில் வச்சுக்கோங்க. ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைனா வெளியில் தெறிக்கும், அடி பிடிக்கவும் செய்யும். அதனால் அப்பப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு தொலாவி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா கொதி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்து அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 200 கிராம்ஸ் பன்னீர் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அந்த பன்னீர் பீசஸ் ஆட் பண்ணிக்கலாம். பன்னீருக்கு வந்து குக்கிங் டைம் வந்து ஒரு 6 to 7 மினிட்ஸ் தான், அதை விட அதிகமாக குக் பண்ணக்கூடாது. அப்போ அந்த பன்னீரோட சாஃப்ட்னஸ் போயிடும், ரொம்ப வர வரன்னு ஆயிரும். இப்போ நம்ம பன்னீர் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம பட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணியாச்சு. நாங்கள் வந்து ஹோம்மேட் பட்டர் தான் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து கடையில் வாங்கியிருந்தீங்கனாலும் பிரச்சனை இல்லை, அந்த பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் பட்டர் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த பன்னீர் பட்டர் மசாலுக்கான ஸ்மெல் நல்லா தூக்கி கொடுக்கும். இப்போ வந்து நம்ம பன்னீர் பட்டர் மசாலுக்கு மேஜர் டேஸ்ட்டே வந்து சுகர் தான், ஸ்வீட்னஸ் தான். ஸோ அந்த ஸ்வீட்னஸ்க்காக வந்து ஒரு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஒயிட் சுகரே ஆட் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. இப்போ வந்து கடைசியாக நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணுறனால ஆட் பண்ணலாம். பட் நம்ம ஹோம்மேட் மசாலா ட்ரை பண்ணுறப்ப வந்து ஃப்ரெஷ் க்ரீமுங்கிறது வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட் தான். ஸோ அதனால் வந்து நம்ம கொஞ்சம் பால் எடுத்து வச்சுருக்கோம், அது வந்து ஆடையோடு எடுத்து வச்சுருக்கோம், அதை இப்போ கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பன்னீர் பட்டர் மசாலாங்கிறது கொஞ்சம் க்ரீமியாக இருக்கணும், அதுதான் மசாலா. ஸோ அதனால் வந்து எவ்வளோ க்ரீமியாக உங்களால் கன்சிஸ்டன்சியில் வைக்க முடியுமோ அவ்வளோ க்ரீமியாக வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாட்டெல்லாம் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம பன்னீர் போட்டு ஒரு 6 to 7 மினிட்ஸ் ஆச்சு. இப்போ பன்னீரும் நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ ஊற்றின எண்ணெய், வெண்ணெய் எல்லாமே வந்து நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். தூவிட்டு கொஞ்சம் கசூரி மேத்தியை வந்து நீங்கள் கையிலேயே க்ரஷ் பண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், இது நீங்கள் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, போடாமல் கூட விட்டுடலாம். பட் அது போட்டிங்கன்னா ஹோட்டல் ஸ்டைலில் உங்களுக்கு அதே பன்னீர் பட்டர் மசாலா ஸ்மெல் வரும். அது நீங்கள் இல்லைன்னாலும் பிரச்சனை இல்லை, அதை நீங்கள் விட்டுட்டு செஞ்சுக்கலாம். இப்போ அவ்வளோதான், நமக்கு பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம சப்பாத்தியோட டேஸ்ட் பண்ண போகிறோம். சப்பாத்தி ரெடி பண்ணிட்டு அதோட டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ நமக்கு சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இப்போ சப்பாத்தி வித் பன்னீர் பட்டர் மசாலா ரெடியாக இருக்குது. இப்போ என் ஹஸ்பண்ட் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் சொல்வார். ஸோ பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு, செமைங்க. சாப்பிட்டு பார்ப்போம். பார்த்தாவே நல்லா ஸ்பைஸியாக தெரியுது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க, வேறு லெவல். ஸோ சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்தது வந்து சோயா கிரேவி செஞ்சிடலாம். இப்போ சோயா கிரேவிக்கு வந்து ஃபஸ்ட்டு தண்ணி சூடு பண்ணிக்கலாங்க. இப்போ தண்ணி நமக்கு நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம சோயா சேர்த்திக்கலாங்க. இது வந்து சோயா போட்டோன்னே ஒரே ஒரு கொதி வந்ததுன்னா போதுங்க, அப்படியே ஆஃப் பண்ணி அந்த சூட்லேயே விட்டுடலாம். நம்ம வந்து சின்ன மீல் மேக்கர் சேர்த்திருக்கோங்க, நீங்கள் வந்து பெருசு சேர்த்துறதாலும் சேர்த்திக்கலாம். ஆனால் கிரேவிக்கு வந்து இப்படி சேர்த்துனா தான் வந்து எசன்ஸ் எல்லாம் நல்லா உள்ளே இறங்குங்க, அதனால நம்ம சின்ன மீல் மேக்கர் சேர்த்திருக்கோம். இப்போ அவ்வளோதாங்க, ஒரு கொதி வந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே இருக்கட்டுங்க, ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம சுடுதண்ணியில் போட்ட இந்த சோயாவை வந்து நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாங்க தண்ணி இல்லாமல். எல்லா மீல் மேக்கரையுமே இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்துடலாங்க. இப்போ மீல் மேக்கர்லேருந்து தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ கடாய் காஞ்சோடனே எண்ணெய் சேர்த்தியாச்சுங்க. எண்ணெய் காஞ்சோடனே வந்து இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்திக்கலாம். இது வந்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்திருக்கோம். இது வந்து ரொம்ப பொடி பொடியெல்லாம் நறுக்க வேண்டியது இல்லைங்க, ஏன்னா நம்ம வணக்கி அரைக்க தான் போகிறோம். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்திக்கலாங்க. ஒரு 5-6 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சிங்க, இதை நறுக்கி சேர்த்திக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கிடலாங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்திக்கலாங்க. ஒரு 2 தக்காளி மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம சின்ன சின்ன தக்காளிங்கனால 2 தக்காளி சேர்த்திருக்கோங்க. நீங்கள் பெரிய தக்காளியாக இருந்தால் 1 தக்காளி சேர்த்திக்கோங்க. இப்போ அதை நல்லா வணக்கிடலாங்க. நம்ம மீல் மேக்கர் கிரேவிக்கு வந்து இந்த மாதிரி வணக்கி அரைக்கிறப்ப சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. அப்படியே நீங்கள் வந்து ரெஸ்டாரண்ட்லலாம் வாங்குகிற கிரேவி மாதிரியே இருக்கும். இப்போ நல்லா வணக்கிடலாங்க. இப்போ நமக்கு வந்து எல்லாமே நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போ அதை ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வணக்கி வச்ச வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டெல்லாம் வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ அதை அரைக்க போகிறோம். இது கூட நம்ம என்னென்ன போட போகிறோம்னா கசகசா 1 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இப்போ ஒரு 6 பாதாம் சேர்த்திக்கலாங்க. 6 முந்திரி பருப்பு சேர்த்திக்கலாம். இதெல்லாம் சேர்த்துறப்ப வந்து உங்களுக்கு நல்லா க்ரீமியாக கிடைக்கும் கிரேவி. அதோட டேஸ்ட்டும் வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. அதனால் இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்த்தக்கூடாதுங்க. இப்போ வந்து நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் வணக்கின கடாயிலேயே கிரேவிக்கு வணக்கிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காயிட்டும். இப்போ காஞ்சதுக்கு அப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திரப்பூ, பிரியாணி இலை, சோம்பு இதெல்லாம் சேர்த்திக்கலாங்க. நீங்கள் வந்து தாளிப்புக்கு எதெல்லாம் சேர்த்துவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்திக்கோங்க. இப்போ இதெல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. ஒரு வெங்காயம் மட்டும் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். அந்த வெங்காயம் சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சு அந்த பேஸ்ட்டு சேர்த்திக்கலாங்க. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, பாதாம், முந்திரி, கசகசா இதெல்லாம் வந்து நம்ம வணக்கி தான் அரைச்சிருக்கோம். அதனால் பச்சை வாசனை எதுவும் இருக்காது. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டுலாம் வணக்கி தான் அரைச்சிருக்கோம். பாதாம், பிஸ்தா, கசகசா மட்டும் தான் நம்ம பச்சையாக போட்டு அரைச்சிருக்கோங்க. இப்போ இது கூட வந்து ஒரு கைப்பிடி புதினாவும் கொத்தமல்லி தலையும் சேர்த்திக்கலாங்க. இது வந்து நீங்கள் இப்போயே சேர்த்து வணக்கிறப்ப அதோட டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நல்லா அதோட எசன்ஸ் எல்லாம் வந்து நமக்கு நல்லா கிரேவி கிடச்சிரும். இப்போ 2 பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாங்க. இது வந்து நம்ம ஃப்ளேவருக்காக சேர்த்திருக்கோம். இப்போ இதை நல்லா வணக்கியாச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க பொடியெல்லாம் சேர்த்திக்கலாம். குழம்பு மிளகாத்தூள், கரம் மசால், மஞ்சத்தூளுங்க. குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூனுங்க. உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் மிளகாத்தூளும் மல்லித்தூளும் தனித்தனியாக சேர்த்திக்கோங்க. இப்போ இதை சேர்த்து நல்லா கலக்கி விட்டுலாங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கி விட்டாச்சுங்க. இப்போ இந்த பொடியில் பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சு. இப்போ தயிர் 1 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. தயிர் வந்து நல்லா புளிக்காத கெட்டி தயிராக இருக்கணுங்க. இதை சேர்த்துனோடனே வந்து நல்லா கலக்கி விட்டுருங்க, இல்லைன்னா திரியாக வந்துடும். இப்போ தயிரும் சேர்த்து நல்லா கலக்கியாச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மீல் மேக்கர் சேர்த்திக்கலாம். இதை வந்து சுடுதண்ணியில் போட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இப்போ எடுத்து நல்லா புளிஞ்சு வச்சுருக்கோங்க தண்ணியெல்லாம். அந்த மீல் மேக்கர் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுடலாம். இப்போ வந்து இந்த மீல் மேக்கர் மசாலாவோட நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்திடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திடலாங்க. இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ நமக்கு கிரேவி நல்லா கொதிச்சு பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள், கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம முந்திரி, பாதாம், கசகசாலாம் அரைச்சி போட்டிருக்கிறனால அடி பிடிக்குங்க. அதனால் அப்பப்போ நல்லா கலக்கி விட்டே இருக்கணும். இப்போ வந்து கசூரி மேத்தி சேர்த்திடலாங்க. இது வந்து காஞ்ச வெந்தயக்கீரை தாங்க. கசூரி மேத்தி சேர்த்து ஒரே ஒரு மிக்ஸ் மட்டும் பண்ணி விட்டுடலாம். இப்போ கடைசியாக ஒரே 1 ஸ்பூன் மட்டும் வெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. கடைசியாக இந்த மாதிரி வெண்ணெய் சேர்த்துறப்ப நமக்கு கிரேவிக்கு வந்து ஃப்ளேவர் சூப்பராக கிடைக்குங்க. செமையாக இருக்கும் கிரேவி. அதனால் இப்போ கடைசியாக வெண்ணெய் மட்டும் சேர்த்தனோன்னா அது அப்படியே மெல்ட் ஆகி அதோட எசன்ஸ் எல்லாம் நல்லா கிரேவியில் இறங்கிடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாங்க. இப்போ நமக்கு சூப்பராக மீல் மேக்கர் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சப்பாத்தி ரெடி பண்ணி டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இது வந்து நம்ம சப்பாத்தியோட டேஸ்ட் பண்ணுறோம். நீங்கள் வந்து ஒயிட் ரைஸ் இல்லை இட்லி, தோசை, பரோட்டா, நான் இல்லை புலாவ் அந்த மாதிரி எதுக்கு வச்சு சாப்பிட்டாலும் செமையாக இருக்குங்க.
நம்ம இப்போ சப்பாத்தி ரெடி பண்ணிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நமக்கு சப்பாத்திக்கு வந்து அப்படியே சுட சுட கிரேவி ரெடியாக இருக்குங்க. மீல் மேக்கர் கிரேவி. இப்போ அப்படியே டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். அப்படியே இப்போ சோயா சங்க்ஸோட ஒரு வாய் சாப்பிட போகிறோம். செம்மையாக இருக்குங்க. ஒயிட் ரைஸ், பரோட்டா, ரோட்டி, நான், புலாவ் அந்த மாதிரி எதுக்கு வச்சு சாப்பிட்டாலும் செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து சன்னா மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ நம்ம சன்னா மசாலா செய்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நம்ம தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலையெல்லாம் சேர்த்திக்கலாங்க. இப்போ அது பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம வந்து வெங்காயமும் தக்காளியும் அரைச்சி வச்சுருக்கோங்க. அது சேர்த்திக்கலாம். 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளியும் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாங்க. 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதெல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. அந்தளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. இப்போ உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க. நல்லா பச்சை வாசனை போகணும். அந்தளவுக்கு வணக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாமே நல்லா வணங்கி பச்சை வாசம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து பொடி சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூளும் குழம்பு மிளகாத்தூளும் சேர்த்திக்கலாங்க. நம்மக்கிட்ட வந்து குழம்பு மிளகாத்தூள் இருக்குங்க. அதனால் நம்ம அதை சேர்த்திட்டோம். உங்ககிட்ட அது இல்லை அப்படின்னா நீங்கள் மல்லித்தூளும் மிளகாத்தூளும் தனியாக சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. இப்போ வந்து ஒரு பச்சை மிளகா மட்டும் சேர்த்திக்கலாங்க. முழுசாக சேர்த்திக்கலாம். இது வந்து அந்த ஃப்ளேவருக்காக சேர்த்திருக்கோம். இப்போ வந்து இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த பொடியெல்லாம் வணக்கினதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாங்க. தண்ணி ஊற்றி நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இந்த தண்ணியில் நல்லா கொதிச்சு அந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகணுங்க. இப்போ நமக்கு நம்ம போட்ட பொடியெல்லாம் வந்து நல்லா பச்சை வாசனை போய் நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து ஒரு 50 கிராம் வேக வச்ச சுண்டல் மட்டும் ஜாரில் போட்டு ஒரு சுத்து விட்டு எடுத்து வச்சுருக்கோம். அதை சேர்த்திக்கலாங்க. நிறைய பேர் வந்து சன்னா மசாலுக்கு இந்த மாதிரி சுண்டலை வந்து அரைச்சி போட மாட்டீங்க. ஆனால் இந்த மாதிரி போட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு கிரேவி வந்து நல்லா திக்னஸாக இருக்கும், நல்லா க்ரீமியாக இருக்குங்க. அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சுண்டலோட ஃப்ளேவர் வந்து நல்லா கிரேவியில் இறங்கியிருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி அரைச்சி போட்டிருக்கோம். நம்ம சன்னா மசாலாவோட ஸ்பெஷல் சீக்ரெட் இதுதாங்க. சுண்டல் வந்து நல்லா முழுசாக அரைப்படக்கூடாது. அப்படியே கொரகொரப்பாக தான் அரைக்கணும். தண்ணியெல்லாம் விடாமல் நீங்கள் ட்ரையாக தான் அரைக்கணும் அந்த சுண்டலை. இங்கே பாருங்கள், அப்படியே கொரகொரப்பாக தான் இருக்குது சுண்டல். 1-2 அரைப்பட்டிருக்கு. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ அந்த சுண்டல் போட்டு ஒரு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறமா வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க முழு சுண்டல் சேர்த்திக்கலாங்க. இது வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பச்சை வாசனை போய் இந்த குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. அது வரைக்கும் கொதிக்கட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. நீங்கள் வந்து கடைசியில் ஃபினிஷிங் இந்த மாதிரி பட்டர் சேர்த்துனீங்கன்னா வந்து உங்களுக்கு அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இப்போ கடைசியாக வந்து கொஞ்சோண்டு சாட் மசால் சேர்த்திக்கலாங்க. இது வந்து கடைசியாக தான் சேர்த்தணும். சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட சாட் மசால் இல்லை அப்படின்னா நீங்கள் விட்டுறலாம். இது ஆப்ஷனல் தான். இப்போ கசூரி மேத்தி சேர்த்திக்கலாங்க. இதுவும் வந்து ஆப்ஷனல் தான். இதெல்லாம் சேர்த்துனீங்கன்னா வந்து உங்களுக்கு அப்படியே ரெஸ்டாரண்ட்டில் கொடுக்குற சன்னா மசால் மாதிரியே இருக்கும். அதனால தான் இதெல்லாம் சேர்த்துறோம். ஒரு ஸ்பூன் மட்டும் சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. சர்க்கரை வந்து உங்ககிட்ட அஸ்கா, கரும்பு சர்க்கரை இந்த மாதிரி எது இருந்ததுனாலும் நீங்கள் சேர்த்தலாம். நம்ம வந்து கரும்பு சர்க்கரை சேர்த்திருக்கோம். கரும்பு சர்க்கரை மட்டும் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்திட்டிங்கன்னா அந்த புளிப்பு, இனிப்பு, அந்த ஃப்ளேவர்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ அப்படியே கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாங்க. சன்னா மசாலா நமக்கு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிருச்சுங்க. அவ்வளோதாங்க. இப்போ இறக்கி வச்சு சர்வ் பண்ணிடலாம். இது வந்து நீங்கள் சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி எதுக்கு சாப்பிட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும் சன்னா மசாலா. இந்த சன்னா மசாலா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ அடுத்தது உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சிடலாங்க. பெரிய வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா 2 கீரி எடுத்து வச்சுருக்கோம். கருவேப்பிலை ஒரு கொத்து, பூண்டு ஒரு 3 பல்லு தட்டி எடுத்து வச்சுருக்கோங்க. தக்காளி ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். உருளைக்கிழங்கு ஒரு 5 உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து 1-2 மசிக்கணும், நல்லா மசிச்சிடக்கூடாது மாவு மாதிரி. அதனால் வந்து 1-2 உருளைக்கிழங்கு தெரிகிற மாதிரி மசிச்சு எடுத்து வச்சுருக்கோம். கடல மாவு வந்து 1 ஸ்பூன் கடல மாவு மட்டும் தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கோங்க. இவ்வளோதான் தேவையான பொருட்கள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாங்க. இப்போ கடாயில் எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ கொஞ்சம் கடலப்பருப்பு சேர்த்திக்கோங்க. கடலப்பருப்பு கொஞ்சம் பொரிஞ்சதும் வெங்காயம் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஒரு வதக்கினோடனே கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. இப்போ நம்ம 2 கீரி எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாங்க. பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்திக்கோங்க. எல்லாமே ஒவ்வொரு வதக்கிட்டு சேர்த்திக்கோங்க. இப்போ தக்காளி சேர்த்திக்கலாங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்குல வந்து என்ன ரெசிபி செஞ்சிங்கனாலும் கண்டிப்பாக இந்த பெருங்காயத்தூளும் பூண்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அது வந்து ரொம்ப நல்லது. இந்த உருளைக்கிழங்கு வந்து கேஸ் ட்ரபிள் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் யாருக்காச்சும் இருந்துச்சு அப்படின்னாலும் வந்து நீங்கள் இந்த பூண்டும் பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிங்கன்னா பிரச்சனை இருக்காது, உருளைக்கிழங்கு சேர்த்துனீங்கனாலும். அதனால் கண்டிப்பாக அதை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து 1-2 தான் வதக்கணும், ரொம்ப வதக்கக்கூடாதுங்க. அப்போ தான் நீங்கள் சாப்பிட்றப்ப நறுக்குன்னு இருக்கும் அந்த வெங்காயம். இப்போ வந்து நம்ம அந்த உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாங்க. வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து 1-2 மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு மசால் சாப்பிட்றப்ப வந்து அந்த உருளைக்கிழங்கு வாய்க்கு கடிப்படும், நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு பிஞ்ச் மட்டும் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. மஞ்சத்தூள் அதிகமாக சேர்த்தக்கூடாது. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க கடல மாவு சேர்த்திக்கலாங்க. கடல மாவு ஊற்றுனதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குருமா எப்படி வேணுமோ அந்த பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்திக்கோங்க. பச்சை மிளகா உப்பு உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. இப்போ இது நல்லா கொதி வரட்டுங்க. பூரி மசால் வந்து உங்களுக்கு ஹோட்டல் ஸ்டைலில் வேணும் அப்படின்னா ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாதுங்க, அப்படியே கெட்டியாக மசால் மாதிரி இருக்கணும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு தண்ணி அதிகமாக சேர்த்தாதீங்க, நல்லா கெட்டி மசால் மாதிரி செய்யுங்க. இப்போ மசால் நல்லா கொதி வந்துருச்சுங்க. நமக்கு வேணுங்கிற கன்சிஸ்டன்சியும் வந்துருச்சு, நல்லா கெட்டியாயிருச்சு. இப்போ பூரி சுட்டுட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாங்க. அவ்வளோதான். இப்போ மசாலா இறக்கி வைக்க வேண்டியதான். இப்போ நமக்கு சூப்பராக பூரியும் மசாலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நல்லா உருளைக்கிழங்கா இருக்குது. இதை வந்து நம்ம அப்படியே உருளைக்கிழங்கா வச்சு சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுட சுட இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபிஸ் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதில் எந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சது, எந்த ரெசிபி நல்லா வந்துச்சு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்குறக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். டாடா பாய்.